கேட்கவாது முடியுது நம்மளுக்கு. இல்லன்னா நினைச்சு ஆமா பாருங்க, மாதா, ஆமா கேட்க கூட முடியாது. மாதாஜி. ஹரே இதுல கிருஷ்ணா. கோல்டு இல்ல மாதாஜி. ஆ ஆமா, நம்ம கோல்டு இல்ல, நம்ம சீக்கிரட்டா வச்சிருக்கோம் நம்ம. அதனால ஸ்மால் கம்யூனிட்டி. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपमहमया ददाति स्वपदातिकम्। हे कृष्णकरुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा शिवाचार्य गौरभक्त वृंदा। हरे ஹரே कृष्णा கிருஷ்ணா हरे ஹரே कृष्णा கிருஷ்ணா कृष्ण கிருஷ்ண कृष्णा கிருஷ்ணா हरे हरे ஹரே ஹரே हरे राम ஹரே ஹரே हरे ராமா ராம राम ஹரே ஹரே ராமா ராம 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 राम ராமா राम ஹரே हरे ஹரே ஹரே हरे ஹரே. ஹரே हरे கிருஷ்ணா ஹரே कृष्णा ஹரே கிருஷ்ண हरे ஹரே கிருஷ்ணா कृष्णा கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா कृष्ण ஹரே கிருஷ்ண कृष्णा கிருஷ்ண ஹரே हरे ஹரே हरे ஹரே ஹரே. ராமா हरे राम ஹரே ஹரே हरे ராம ராமா राम ஹரே ராம ராம ராமா राम ஹரே राम ராம हरे ஹரே हरे। ஹரே ஹரே. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। ஜெய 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 ஸ்ரீ ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய சைத்தன்ய ஜெய நித்யானந்தா நித்யானந்த. जय अद्वैत चंद्र जय गौरभक्त वृंदा। ஜெய ஜெய அத்வைத அத்வைத சந்திர ஜெய சந்திர கௌர ஜெய பக்த ஜெய பக்த விருந்தா. விருந்தம். जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। ஜெய जय ஜெய ஜெய ஸ்ரீ ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. நித்யானந்தம். जय अद्वैत चंद्र जय गौरभक्त वृंदा। ஜெய ஜெய அத்வைத சந்திர அத்வைத ஜெய சந்திர கௌர ஜெய பக்த கௌர பக்த விருந்தா. விருந்தம். ஹரே கிருஷ்ணா. சோ நேத்து என்ன படிச்சோம்? அந்த வேர்ஸ் ஞாபகம் இருக்கா? எந்த எந்த வேர்ஸ்னு? பெரிய பர்பட்ல என்ன முடியல. இந்த அதாவது என்ன வேர்ஸ்? பௌத்தர்களோட இல்ல இல்ல, வேர்ஸ் கொள்கைகளை நம்பருங்க. வர்ஸ் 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 நம்பர் வர்ஸ் நம்பர். 49 மாதாஜி. 9.49 மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ மீன்வைல் நீங்க வந்து ப்ரொசீட் பண்ணுங்க. என்ன நம்ம படிச்சோன்றதுக்கு அப்புறம் வரலாம். இப்போ நேத்து என்ன படிச்சோன்ற தியரி சொல்லுங்க. அதாவது பௌத்தர்கள் வந்து அவர்களுடைய கொள்கைய சொன்னீங்க. அதாவது நித்தியமானது கிரியேட்டரே இல்ல அப்படின்னு சொன்னீங்க கரெக்ட், மாதாஜி. வெரி நைஸ். ஸோ படைப்பே அவங்க இல்லை. வந்து கான்செப்ட் வந்து எஸ் தெர் இஸ் அப்சல்யூட்லி நோ கிரியேட்டர்ன்ற கான்செப்ட்ல தான் அவங்க வந்து சர்வைவே பண்றாங்க. அதனால வந்து ஒரு செகண்ட் ஸ்கிரீன் வரல. ஓகே, ஸோ அவங்க வந்து கிரியேட்டரே இல்லை, வேர்ல்டு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்தது அப்படின்றாங்க. ஆனா அவங்க என்ன பிலீவ் பண்றாங்க? அனிலேஷன் இருக்குன்னு. அனிலேஷன் தான் ஃபைனல் டெஸ்டினேஷன். இப்போ வேர்ல்டு வந்து இல்லவே இல்லை, கிரியேஷனே இல்லைன்னா அதுக்கு எண்டோ இருக்காது. ஆரம்பம் இல்லைன்னா அதுக்கு முடிவே இருக்காது. கரெக்டா? இப்போ ஆண்டவன் எடுத்தீங்கன்னா அவருக்கு ஆரம்பமே இல்லை, அப்போ முடிவு எங்க? முடிவும் இல்லை, டேலி ஆகுது. இப்போ நம்மளுக்கு வந்து பௌதிகம் ஆரம்பமே இல்லை, ஒத்துக்கிறேன், நான் புத்தர்து. அப்போ எங்க முடிவு? முடிவுன்றதும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்கிறாரு. 9.49 கரெக்டா யாராவது நம்பர் சொல்லுங்க ப்ளீஸ். ஓ, ஆதிலீலை. ஓகே மாதாஜி, மதி. ஓகே மதி. ஓகே ஓகே ஓகே, சாரி. ஸோ இது வந்து அவங்களோட ஸ்டோரி. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க சொல்றது வந்து டேலி ஆகலன்னு. இன்னொரு பாயிண்ட் என்ன? வேற என்ன சொல்றாரு? நிறைய 9 பாயிண்ட் சொல்லியிருக்காரு, ஒன்னொன்னு கவுண்டர் பண்ணும். ஆமா ஆமா மாதாஜி. வேதங்கள்ங்கிறது எல்லாம் மனிதர்களால துவக்கப்பட்டதுதான். அதெல்லாம் கடைசியில இன்னும் நம்ம படிக்கவே இல்லை. ஆமா மாதாஜி. படைப்பு நித்தியமானது படைப்பே சொல்றாரு. பொய்யானதுங்கிறாங்க. படைப்பு வெரி நைஸ். நித்தியமானது. படைப்பு பாத்துட்டீங்களா? புக்கை திறந்து. வெரி குட். காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் வந்து பொய்யானது அப்படின்னு. ஒரு அம்மாக்கு வந்து பொய் பசங்க சொன்னா தெரியும், அதே மாதிரி ஒரு டீச்சருக்கு வந்து பசங்க காப்பி பண்ணா தெரியுமா? நான் அந்த கேட்டகரி. ஸோ இப்போ வந்து காஸ்மிக் வந்து பொய்யானது, ரைட், ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பொய்யனா ஒன்னு சொல்லுங்க. காப்பி பண்றது கரெக்டா தப்பா? கரெக்ட் மாதாஜி. ஆனா நம்மளால முடிந்ததான் தான் செய்யணும். அவங்க ஓகே. செய்யறாங்களேன்னு அவங்களால படிச்சுட்டு எல்லாத்தையும் நம்ம போகவங்கன்னா பிரேமா மாதாஜி புக்கை திறந்து காப்பி பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் டைம் இன்விஜிலேஷன் கேமரா பிரேமா மாதாஜி மேல இல்ல போட போறாங்க. மாதாஜி, அவங்க செய்யறது நல்லதா இருந்தா காப்பி பண்ணலாம், நம்மளும் அதை காப்பி பண்ணிக்கணும். ஸோ பேசிக்லி பத்மா மாதாஜி சொன்னதை வச்சு எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இது ஞாபகம் இருக்கா? ஜானி ஜானி எஸ் பாப்பா. யார் படிச்சீங்க? ஆமாமா. யார் படிச்சிருக்கீங்க? நர்சரி பாட்டு. ரைம் ரைம் பாடுங்களேன்.
யாராவது ஒருத்தங்க ஜானி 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 எஸ் தெரியும். பாப்பா, ஈட்டிங் சுகர் நோ பாப்பா, டெல்லிங் லை, இது வந்து நான் சொல்றேன், இது யார் எழுதினாங்கன்னு தெரியாது, பட் யாரோ யூகேல எழுதினாங்க. இதை யாரோ காப்பி பண்ணாங்கன்னு நான் சொல்றேன். யாரு இல்லைன்னு சொல்றீங்க? எல்லாம் காப்பி பண்ணி தான் மாதாஜி காப்பி பண்ணி குழந்தைங்களுக்கு சொல்லி தானே கொடுத்தோம். மதத்துக்கு வரும். அது வந்ததே பசங்களுக்கு நம்ம காப்பி பண்ணி சொல்லணும்னு சொல்லல. இந்த பாட்டே காப்பிடுன்றேன். ஏன்னா இந்த பாட்டு ஐ திங்க் இஸ் அபவுட் 200 years ஓல்டு. பட் இந்த பாட்டு ஆல்ரெடி முன்னாடியே பாடி இருக்காங்க, அதை காப்பி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றேன் நான். ஒத்துக்கிறீங்களா ஒத்துக்க மாட்டீங்களா? ஒத்துக்கிறோம் மதஜி. ஓ, யார் யார் அப்பனா எங்க இருந்து காப்பி பண்ணாங்கன்னு சொல்லுங்க. ஒத்துக்கிட்டீங்கல்ல? எனக்கு புரியல, தெரியல மாதாஜி. திங்க் பண்ணா எப்ப வந்ததுன்னு தெரியாது. அவர் எழுதுனதை காப்பி பண்ணிருக்கோம் மாதாஜி. கிருஷ்ணா கிருஷ்ணா எஸ் மம்மா ம். அவன் இருக்கா எங்க யசோதாமாயி கிட்ட திருடினார் பட்டர். யாரோ ஒரு கலாச்சாரம் போயிருக்காரு. கிருஷ்ணா கிருஷ்ணா என்னம்மா சொன்னாரா இல்லையா? ம். ஜானி ஜானி எஸ் பாப்பா அப்புறம் ஈட்டிங் டெல்லிங் சுகர் லைஸ் Eating sugar, no சொல்றியா papa. அப்படின்னு அம்மா கேட்டாங்களா இல்லையா? டெல்லிங் லைஸ் ஆமா, ஆமா, ஆமா. ஓபன் யுவர் மவுத் Okay, okay. அப்படின்னு ஓபன் பண்ணா என்ன பார்த்தாங்க அம்மா? வேர்ல்டு அம்மா, மண்ணை அண்டத்தையே மண்ணை பார்த்தாங்க. பார்த்தாங்க, அகில பிரபஞ்சத்தை மைசூர் பார்த்தாங்க. பிரபஞ்சத்தையே மண்ணோட யூனிவர்ஸ் பார்த்தாங்க. அப்படியே ஜூம் இன் பண்ணுங்க. ஜூம் இன் பண்ணா என்ன பார்த்தாங்க? அவங்க வாயில வந்து அதாவது அவர் வாயில வந்து அண்டங்கள் தெரிஞ்சு. அண்டம் முழுவதையும் பார்த்தாங்க. இன்னும் ஜூம் பண்ணா ஒரு செகண்ட் எல்லாரும் கேளுங்க. ஜூம் பண்ணா அவங்களுக்கு வந்து நம்ம பாரத நாடு தெரிஞ்சுச்சான். இன்னும் அதாவது எர்த்து தெரிஞ்சிச்சு. இன்னும் ஜூம் பண்ணா பாரத நாடு. இன்னும் ஜூம் இன் பண்ணா அவங்க இருந்த அந்த மதுரா பிருந்தாவனம். மதுரால இல்ல, நீங்க வேற. பிருந்தாவன் பிருந்தாவனம். இன்னும் ஜூம் இன் பண்ணா யசோதமை வாயே வீடு தெரிஞ்சுச்சான். இன்னும் ஜூம் இன் பண்ணா யாரோ 2 பேர் இருக்காங்க. அந்த 2 பேர் யாரன்னா யசோதமை கிருஷ்ணர். அதுவே தெரிஞ்சுதான் அவங்க மயங்கி விழுந்துட்டாங்க. சோ ஓ, இது ஹரே பொய்யா கிருஷ்ணா. சொல்லல. கொஞ்சம் கூட காப்பி பண்றதுல வெக்கமே இல்லாதவங்க வந்து பிரிட்டிஷர்ஸ். அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அவங்களுக்கு வந்து அதாவது தப்பா சொல்ல, தே வில் ஹேவ் நோ ப்ராப்ளம் இன் காப்பிங். நம்ம தான் வந்து அதுன்னு எக்ஸாம் சொல்ல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பேட்டன்ட் ஐவ் டேக்கன் அந்த மாதிரி தான் எழுதுவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த எந்த விதத்துலயும் அவங்களுக்கு அது பாதிக்காது. ஸோ அதனால யாரோ ஒருத்தர் அந்த சைட் போயிருப்பாரு அந்த டைம், இல்ல கதை கேட்டிருப்பாங்க. நம்ம கதை மாதிரி காலாஷேபம் அதை வச்சு மம்மா பிகேம் பப்பா. ரைட், பாத்திருக்கேன். நீங்க பாருங்க, நான் சொல்றது வந்து இல்ல மாதாஜி, நீங்க சொல்றது ஸ்டூபிடா இருக்கு, கரெக்ட் கொஞ்சம் கூட மாதாஜி. சம்பந்தம் இல்லைன்னு உங்களுக்கு தோணுச்சு. அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. அந்த பாட்டுக்கும் இந்த பாட்டுக்கும் சம்பந்தம் சரியாதான் இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் கேள்வி. மதஜி அதை இன்னொரு தடவை பாடிடுங்க. சின்ன குழந்தைங்க வந்து சொல்லலாம் மதஜி. அப்படியா? ஜானி ஜானியை ரீப்ளேஸ் பண்ணிடலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா. அதை இப்போ விட்டுட்டு இதை ஜானி பாடலாம் ஜானி. மாதாஜி. இருங்க மாதாஜி சொல்றேன். கிருஷ்ணா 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 எஸ் மம்மா. எஸ் கிருஷ்ணா மம்மா. கிருஷ்ணா எஸ் மம்மா. நம்ம சின்ன பசங்க சொல்லு சொல்லலாம். மாதாஜி. கிருஷ்ணா எஸ் மம்மா. ஆ. ஈட்டிங் பட்டர் நோ மம்மா. ஓ, Eating better, no mama. டெல்லிங் லைஸ் நோ மம்மா. Telling lies, Telling no lies. mama. ஓப்பன் யுவர் மவுத். Open your mouth. என்ன மாதாஜி லாஸ்ட் என்ன மாதாஜி? ஓப்பன் யுவர் மவுத். அம்மா சொன்னாங்களா வாயை திறந்து காட்டு. ஓப்பன் வேற Mouth. அதான் பண்றாரு அவரு. ஓகே, Correct, மாதாஜி. இதை பார்த்துதான் காப்பி அடிச்சிருப்பாங்க. ஹரே ஏன்னா இது பாருங்க, கிருஷ்ணா. எக்ஸாக்ட் கொஞ்சமாவது சீக்வென்ஸ் மாறுதா? நான் சொல்றது கொஞ்சம் நீங்க போய் திங்க் பண்ணுங்க. காமெடியா இருக்கலாம் நம்ம பண்றது, பட் கொஞ்சமாவது சீக்வென்ஸ் மாறி இருக்கா பாருங்க. இல்ல, அப்பாவா ரைமிங் வேர்டு கூட கரெக்டா இருக்கு. ஆமா, அந்த சீசன் நீங்க கொஞ்சம் திங்க் பண்ணீங்கன்னா எந்த விதத்துலயாவது மாறுதான்னு திங்க் பண்ணுங்க. மாறிச்சுன்னா ஓகே, நான் சாரி சொல்றேன். பட் மாறலன்னா நான் சாரி எல்லாம் சொல்ல மாட்டேன். சோ நீங்க திங்க் பண்ணி பாருங்க இன்னைக்கு ஃபுல்லா. மாறவே இல்ல மாதாஜி. இந்த திங்கிங் வரல மாதாஜி. இத்தனை நாள் வரல. இது சின்ன பசங்களுக்கு வந்தா சொல்லி கொடுக்கலாம் மதஜி. சொல்லணும் மாதாஜி. இது அவர் வந்து ஜானின்னு போட்டாரு. நம்ம கிருஷ்ணர் சொன்ன பாட்டெல்லாம் அங்க இம்போர்ட் பண்ணிட்டாங்க அவங்க. அதான் விஷயம். இனிமே இது மாதிரி பாட்டுதான் போடணும் மாதாஜி புக்ல. பண்ணுங்க, சொல்லி கொடுங்களேன், தப்பே இல்லையே. இது நிஜமான கதை கூட. ஏதோ ஒரு கதையை சொல்லி கிருஷ்ண பக்தியை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இதுல வேற நீங்க பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜி, புஷ்பா மாதாஜி எல்லாம் மெமரி இல்ல, இன்டெலிஜென்ஸ் இல்லன்னு சொன்னீங்கன்னா நான் நம்பவே மாட்டேன். எப்பமோ எல்கேஜி யூகேஜில படிச்சது இப்ப பாருங்க. எல்கேஜி டீச்சரா இருந்த மாதாஜி. ஃபர்ஸ்ட் நான் எல்கேஜி யூகேஜி தேர்ட் ஸ்டாண்டர்ட் 5th இப்படியே வந்து 10th வரைக்கும் வந்த மாதாஜி. யாராவது ஞாபகம் மறுபடியும் பேசக்கூடாது. 10th டீச்சர் வரைக்கும் வந்த மாதாஜி என் லைஃப்ல.
வெரி நைஸ். பட் ஹேவிங் செட் தட் இதெல்லாம் வந்து அப்போ படிச்சது தானே. டீச்சர் ஆகி ரிட்டையர் ஆகி உங்களுக்கு 10 வருஷம் ஆயிருக்குமா? ஆமா மாதாஜி நிறைய 15 வருஷம் 15 இல்ல 25 வருஷம் சொல்லுவேன். எல்கேஜி தானே, யூகேஜி டீச்சர் இல்ல, எனக்கு அந்த கணக்கு. ஹரே கிருஷ்ணா. 82ல இருந்த மாதாஜி அப்பா, டீச்சர். லாங் அகோ. ஸோ த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் இஸ் ஃபால்ஸ் பண்றாங்க. இது உண்மை இல்லை. நான் உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு வழி தெரியும், நான் இல்ல. ஸோ அது உண்மைதான். ஸோ அதாவது அதுவே ஃபால்ஸ்ன்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது நான் தான் உண்மை அப்படின்னு சொல்றாரு. அதுதான் மூணாவது நான் பேசிட்டு இருந்தேன். அங்கதான் நிறுத்தினோம் நம்ம. இந்த வருஷமே முடியாது போறது. நான் ஜானி கிருஷ்ணா எஸ் மாமால விட்டுட்டேன் நான் கதைய. இப்ப வந்து என்ன சொல்றாங்க, ஐ அப்படின்னா இந்த ஐ ஆம் த ட்ரூத் அப்படின்றாங்க. என்ன இண்டிவிஜுவல் வந்து ஐ அண்ட் யூ அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? புத்திசம் வந்து என்ன சொல்றாங்க, இண்டிவிஜுவலி ஐ அண்ட் யூ அப்படின்னு சொல்றது வந்து நான் நீ அப்படின்னு சொல்றது வந்து அந்த பாசிபிலிட்டி இல்லைன்னா அவங்க பிலாசபியே வந்து நியாயா பிலாசபின்வாங்க ஆர்குமெண்ட்ல. ஓகே, இப்போ நானாலே நீ இருக்கும், சிம்பிள் லாஜிக். நான் தான் ட்ரூத் அப்படின்னாலே நானா நீ ரெண்டு பேர் தான் பேசுறோம். ஆர்குமெண்ட்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேர் பேசுறோம். நான் யார்கிட்டயோ பேசணும், அப்ப நான் ஐ டாக்கிங் டு யூ. சோ ரெண்டு இருக்கா இல்லையா? இப்போ நான் வந்து புஷ்பா மாதாஜி கிட்ட பேசுறேன்னா யார் பேசுறீங்க அப்படின்னா ரெண்டு பேரு. ராதிகா கிட்டயே பேசினாங்கன்னா நான் லூசுன்னுவீங்க. சோ பேசிக்கலி டூ பீப்புள் தான் இருக்கணும். சோ அப்பனா ஐனா யூ வில் பி தேர். சோ ஐ ஆம் த ஒன்லி ட்ரூத் பண்ண முடியாது. யூ ஆர் ஆல்சோ தேர் இன் த ட்ரூத். அப்பனா டுவாலிட்டி இருக்கு. புரியுதா? So there is a conflict. இப்போ நானா நீ இருக்கணும்னா இன்னொரு பர்சன் இருக்காங்க. அப்போ பிரின்சிபல் ஆஃப் டுவாலிட்டி எடுத்தீங்கன்னா என்னத்தை குறிக்கிறது? இண்டிவிஜுவல் சோல் அண்ட் பரமாத்மா இருக்குன்றதே குறிக்கிறது. சிம்பிள். ரெண்டு பேர் இருக்காங்கன்னா there is two. இப்போ ராதிகா கிட்டயே பேசுறேன்னாலும் அப்ப ராதிகா இஸ் டாக்கிங் டு சம் அதர் ஒன் இன்சைட். ராதிகான்ற வாயில் இருக்கிற அந்த பாடியில ரெப்ரசென்ட் பண்ற ராதிகான்ற சோல் இஸ் டாக்கிங் டு மை பரமாத்மா இன்சைட். அந்த மாதிரி தானே டுவாலிட்டி இருக்கும். உங்களுக்கு புரியுதுங்களா? சோ நத்வே வாகம் ஜாத்து நாசம் நத்வம் நேமே ஜனாதிபா நச்சைவனா பவிஷ்யாக சர்வே வயம் அத்தபரம். பாருங்க, சைத்தன்யா கூட கிருஷ்ணர் கிட்ட இருந்து காப்பி பண்ணி ரைம்ஸ் எல்லாம் சொல்றாரு அவர். சோ டைம் வந்து நெவர் எக்ஸிஸ்டட். அப்போ நார் அந்த கிங்ஸ் இருக்காங்கல்ல, இந்த ஃபியூச்சர்லயும் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நான் இல்லாத டைமே இல்ல, அப்பமும் இருக்காங்க, ராஜாக்களும் இருந்தாங்க, நீயும் இருக்க, எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல இருந்து என்னன்னா நானும் இருக்கேன் நீயும் இருக்கேன்னு அவர் கிளாரிஃபை பண்ணதுக்கு ப்ரூஃப். சோ வேற பாடியா இருக்கலாம், பட் ஆத்மா ஒண்ணுதான். போன ஜென்மத்துல நான் மகாராணியாவோ இல்ல பிச்சைக்காரியாவோ இருக்கலாம். ரெண்டுமே பாசிபிள். ரெண்டுமே தெரிஞ்சுக்க வேணாம். நான் மகாராணியானா எனக்கு திமிர் வந்துடும், நான் பிச்சைக்காரியானா எனக்கு இப்போ கேவலமா இருக்கு. சோ ரெண்டுமே நம்மளுக்கு தேவையில்லை. சரி மாதாஜி, எனக்கு மகாராணியானா சந்தோஷம் அப்படின்னா நான் கேட்பேன், அப்ப என்ன பாவம் பண்ணீங்க மாதாஜி இப்படி வந்துட்டீங்களே அப்படின்னு கேட்பேன். பிச்சைக்காரினா உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சீ பிச்சைக்காரி இவங்க அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க. ரிஸ்கே வேணாம் இல்ல. அதனால பாஸ்ட் லைஃப் எல்லாம் மறக்க வேணாம். பாஸ்ட் லைஃப் விடுங்க, இந்த லைஃப்லயே நிறைய மறக்கணும் நம்ம கிருஷ்ணர் கிட்ட போனோம்னா. சோ அது வேணவே வேணாம். சோ பாஸ்ட்ல வந்து என்னவா இருந்தோம்ன்றது ப்ரூவ் ஆகுது. அப்படின்னா அனிலேஷன்ன்றது ப்ரூவ் ஆகுது. அப்படின்னா இன்னொரு பாடி வந்ததும் ப்ரூவ் ஆகுது. இதுதான் நம்ம பிலாசபி. 84 lakh ஸ்பீசிஸ்ல நம்ம என்ன வேணா இருக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். கிளாரிட்டி இருக்கா? ஐயனா யூ இருக்கணும், நீ இல்லைன்னா ஐயனா நான் எனக்குள்ள இருக்கிற பரமாத்மா டுவாலிட்டி இருக்கு, சோல் அண்ட் சூப்பர் சோல் இருக்கு. அப்பனா அனிலேஷன் இருக்குன்னா மறுபடியும் நம்மளுக்கு பிறவிகள் இருக்குன்றது புரிஞ்சது. மாதாஜி யாரோ பேசிக்கிட்டே இருக்காங்க மாதாஜி. நான் mute இல்ல, நான் எல்லாருக்குமே மியூட் போட்டுறேன், யாராவது அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஓகே, அஞ்சாவது பிரின்சிபல் என்ன வந்து the Buddha is the only source of understanding of truth. ஓகே, இது புத்தர் சொல்ல, இது நம்ம அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அக்கார்டிங் டு புத்திஸ்ட் பிரின்சிபல் 5 அவர் தான் ஒன்லி பிரின்சிபல் ஃபார் நாலேஜ்ன்றாங்க. இதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா எங்க இருந்து பிரின்சிபல் வந்துச்சுன்னா, பிரின்சிபல்ன்றது என்ன? ஒரு ஸ்டாண்டர்ட் நாலேஜ், ரைட்? இட்ஸ் அ நாலேஜ். அது வந்து ஸ்பெகுலேஷனா இருக்கக்கூடாது. இப்போ வந்து நான் வந்து நாலேஜ் சொல்றேன், ஜானி இந்த மாதிரி சண்டை நடந்துச்சுன்னு நான் சொன்னா, புஷ்பா மாதாஜி சொன்னாங்க, நீங்க வேற மாதாஜி ஜானி இல்ல அது வந்து ராணி அப்படின்னு கூட சொல்லலாம், நான் ஒத்துக்கலாம். இவங்க பிரேமா மாதாஜி சொல்லுவாங்க, நான் தான் மாதாஜி ரைம்ஸ் டீச்சரு, ஜானி எஸ் பாப்பா இல்ல மாதாஜி, அது வந்து கானி எஸ் மாதா சொன்னா நான் நம்பிதான் ஆகணும். ஓகே, இது வந்து என்னன்னா கல்கட்டால வந்து பா என்ற வார்த்தை இல்ல, பா தான் இருக்கு. சோ வாணியனா பாணியன் வாங்க, பிருந்தாவன் வாங்க, எல்லாமே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையே இல்ல அவங்களுக்கு. சோ இட் வில் பி ரீப்ளேஸ்ட். உங்களுக்கு பார்த்திருப்பீங்க. அதனால எதுக்கு நான் சொல்றேன்னா, இவங்க எல்லாமே அந்த மாதிரி நிறைய வெர்ஷன்ஸ் வரும். ஆனா இன்னைக்கு ஒரு வெர்ஷன், கிருஷ்ணா வந்து யசோதா மாய் கிட்ட பால் குடிச்சாங்களா இல்ல வெண்ணெய் திருடினாரா, யாருக்குமே சந்தேகம் வராது. எஸ்ன்னு வைங்க, ஒன்னே ஒண்ணு. ஏன் எஸ்ன்றீங்க? நீங்க யாராவது போய் கிருஷ்ணரை பக்கத்து வீட்டுல பாத்துட்டு வந்தீங்களா? இல்ல வழி வழியா கேட்டிருக்கோம் மாதாஜி. எக்ஸலென்ட்.
தட் இஸ் கால்ட் சப்த பிரமாணம், ரைட்? அண்ட் வழி வழியா கேட்டது உண்டு இல்லாம ஜானியும் வழி வழியா கேட்டிருக்கோம். ஆனா டிஃபரன்ஸ் என்னன்னா, இது சாஸ்திரங்கள் சொல்றது. இந்த மாதிரி கிருஷ்ணர் இப்படி வெண்ணை திருடினாரு அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்றது. ஸோ இட்ஸ் அ ஃபேக்ட். சாஸ்திரங்கள் தப்பே ஆகாது. இட் வில் பி சோ பர்ஃபெக்ட் டு த மைல்டஸ்ட் லெவல் ஆஃப் பர்ஃபெக்ஷன் இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, பாகவதம்ல நம்மளுக்கு எல்லாருக்குமே தாமோதர் லீலை தெரியுமா தெரியாதா? ஞாபகம் இருக்கா? பிளாஷ்பேக். தெரியும் மாதாஜி. தாமோதர் லீலையில அம்மா வந்து பால் பொங்குதுன்னு எந்திரிச்சு போனாங்க குழந்தைய வச்சு. திரும்ப வரச்சே அந்த பானை, மேல இருக்கிற பானை எல்லாம் உடைஞ்சிருக்கு. எப்படி? கிருஷ்ணர் உடைச்சாரு மாதாஜி கோவத்தால. வெரி நைஸ். எப்படி உடைச்சாரு? எதை வச்சு உடைச்சாரு? கள்ள தூக்கி போட்டாரு மாதாஜி. வெரி நைஸ். தேங்க்யூ பிரேமா மாதாஜி. கல்லை தூக்கி போட்டாரு. ஓகேயா? நாராயணம்ல அவர் வந்து எழுதிரச்சே அவர் வந்து குச்சியால் என்ன சொல்றீங்க, அந்த உருட்டுக்கட்டையால் அடிச்சு உடைச்சாரு அப்படின்னு போட்டாரு. ஏதோ மாதாஜி விடுங்க மாதாஜி, கல்லோ உருட்டுக்கட்டையோ நம்மளுக்கு என்ன வந்துச்சு மாதாஜி? கரெக்ட் தானே? நம்ம எல்லாம் ஏதோ உடச்சி போயிட்டாரு, முடுங்க. நெக்ஸ்ட் அடுத்ததை சொல்லுங்க. பட் பிரச்சனை வந்து நம்ம எல்லாம் அவரு நாராயணம் எழுதின பட்டா அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். பட்டாச்சாரியா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேனே, எப்படி வந்து உருட்டுக்கட்டைன்னு எழுதிட்டேன், கல்லு தானே இருக்கணும், இது ஒரு பெரிய தப்பு. இப்ப மாதிரி இல்லை. இப்பனா நம்ம வந்து அப்படியே இரேசர் வைப்போம், சின்னப்ப மாதிரி நக்கி அப்படியே வைப் பண்ணிடுவோம். அதெல்லாம் பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாது? அப்போ ஏன் பண்ண முடியாது? ஓலையில எழுதுறாங்க அவங்க. அப்போ வெரி நைஸ் மல்லிகா மாதாஜி, சூப்பர். ஓலையில எழுதினாங்க. ஸோ யூ கான்ட் ரப் அண்ட் ரைட், யூ ஹேவ் டு பிரேக் த ஓலை. அதுதான் முடியும். அண்டு இது ஸ்பிரிச்சுவல் திங்ஸ். ஸோ அதனால அவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்துட்டு ஒரு சார் இருக்கச்சே அவர் பார்த்தாராம். அப்ப வந்து அவர் பார்க்கறச்சே என்னன்னா, யாரோ அந்த பையன் ப்ளூ கலர் பையன், எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு பையன் இருக்கான், மேல எந்திரிச்சிருக்கான். எவன் அவன்? கிருஷ்ணா. எக்ஸாக்ட்லி. ஒரு கையில என்ன வச்சிருக்காரு? வெண்ண. இல்ல வெண்ணெல்லாம் இனிமேதான் திருட போறாரு. அதுக்கு முன்னாடி கல்லு கல்லு வச்சிருக்காரு. பார்த்தாரு. பாத்தியா எவ்வளோ பெரிய மிஸ்டேக் இது அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா இட் கெனாட் பி ஏன்னா யூ கெனாட் புட் யுவர் மைண்ட் இன் இட். அதுக்கு தான் இந்த ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கேன். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம எழுத முடியாது. நாளைக்கு வந்து புஷ்பா மாதாஜி சொல்லுவாங்க, யூ சி ஐ லைக் ஒன்லி பிங்க் கலர், அதனால நான் கிருஷ்ணர் நான் சொல்றேன் தான் கதை, பிங்க் கலர் ட்ரெஸ்ஸா போடுவாங்கன்னு அவங்க மாறினாங்கன்னா நாளைக்கு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆயிடும். அதனால அப்சல்யூட் ட்ரூத் ஹேஸ் டு ஹேவ் ஒன்லி ஒன் ஃபார்ம். இப்போ மேல ஏறினாரு இவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லா. மேல ஏறி பாக்கச்சே கிருஷ்ணர் சொல்றாங்க, ஏ பட்டா, என்ன பட்டான்னு சொல்ற அவர் கூப்பிடுவாரு. பட்டா இங்க பாரு அப்படின்னா, இன்னொரு கைய பாரு அப்படின்னா குச்சி வச்சிருக்காரு. சோ பேசிக்கலி அவர் என்னன்னா, பக்கத்துல இருக்கிற அந்த உருட்டுக்கட்டையும் தூக்கி கல்லையும் எடுத்துட்டு போய் டொங்குன்னு உடைச்சிருக்காரு. அப்ப சுகதேவ் கோஸ்வாமி ஏன் பாக்கல அப்படின்னா, சுகதேவ் கோஸ்வாமி பாக்கலாம் இல்ல, இவர் வந்து பட்டா ஏரியல் வியூ அன்வீங்க இல்லையா, அப்ப வந்து யூ கேன் சி போத். ஒரு சைட் வியூவை பார்த்தா யூ வில் பி ஏபிள் டு see only one stone. சோ எதுக்கு சொல்றேன்னா, எந்த சாஸ்திரங்கள கான்ஃபிளிக்ட் இருந்தாலும் பாத்தீங்களா, ரெண்டு பேர் தப்பு தப்பா சொல்றாங்கன்றது அர்த்தம் இல்ல. இட்ஸ் a two view of seeing. ஒரு சாரியில கூட சில தடவை நம்ம ப்ளூ சொல்லுவோம், சில தடவை இது கிரீன் அன்னுவோம். டபுள் கலர் மாதிரி டபுள் வியூ. எக்ஸாக்ட்லி. ஆங்கிள் ஆஃப் வியூ டபுள் கலர் மாதிரி டபுள் வியூ அப்படின்னு இன்னொன்னு சொல்ல போறேன் இதுக்கப்புறம். இப்போ வந்து என்னன்னா, அதனால எதுக்கு சொல்றேன்னா, வேதிக் நாலேஜ் வந்து cannot be argument. இப்போ உட்காந்து குச்சியா கட்டையான்னு நான் உங்களை விட்டேன்னா, நாளைக்கு வந்து ஒரு குரூப் குச்சிக்கு ஆர்கியூ பண்ணும், ஒரு குரூப் கட்சிக்கான ஆர்கியூ பண்ணிட்டே போலாம். மாதாஜி இந்த ஆங்கிள் தூக்கி போட்டா குச்சி தான் ஒர்க் ஆகும், அந்த ஆங்கிள் தூக்கி போட்டா கட்டதா, ஏதாவது ஒண்ணு. நீங்க இப்ப பட்டிமன்றம் நல்லா இருக்குல்ல, நெக்ஸ்ட் டைம் பட்டிமன்றம் வைக்கலாம். குச்சியில போட்டாரா ஆர்கியூக்கு வேணா நல்லா இருக்கும் மாதாஜி, நான் கருத்துக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது மாதாஜி. சூப்பரா வந்து ஆர்கியூ பண்ணலாம். அண்ட் ரெண்டு கருத்துமே நான் வந்து என்ன சொல்லுவேன், மத்தியஸ்தல நீங்க சொல்ற டிபேட்ஸ்ல சொல்லுவாங்க தெரியுமா, ரெண்டு பேரும் எக்ஸலண்டா பண்ணதால என்னால எந்த கருத்தும் சொல்ல முடியாத காரணத்தினால் ரெண்டு பேருமே வின்னர்ஸ் அப்படின்ட்டு நான் போயிட்டேன். பட் பாயிண்ட் என்னன்னா, எது ஃபைனல் ஆன்சர் சொல்ல முடியுமா? யாராலுமே முடியாது. ஏன்னா இட் டிபெண்ட்ஸ் ஆன் ஹவ் யூ ஆர்கியூ. ஒருத்தவங்க சொல்லுவாங்க, கூட்ட கிருஷ்ணன் மேர ஏரியாலாம் அடிக்கிறதுக்கு அங்க சேர் இல்ல, குச்சி தான் முடியும். இன்னொருத்தங்கன்னா கிருஷ்ணர் வந்து கல்லுதான். இப்படி வேணா ஆர்கியூ பண்ணலாம். ஒரு கல்லுல அடிச்சா நல்லா நிறைய உடையும் அப்படி இப்படின்னு. ஸோ லாஜிக் பேசலாம், பட் இட் வில் நாட் அண்டர்ஸ்டாண்ட் நாலேஜ். ட்ரூ நாலேஜ் நம்மளுக்கு எப்படி தெரிய வருது? ஸ்ரீமத் பாகவதம் வச்சு we are concluding this is the correct thing. நாராயணம் is also version. ஸ்ரீமத் பாகவத்ல லாங்கா சொன்னது, இது வந்து குட்டியா சொல்றாங்க. அதான் டிஃபரன்ஸ். அதனால ஸ்டாண்டர்ட் நாலேஜ்ன்றது வந்து என்னன்னா, cannot be through speculation. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இல்லைன்னா எதுக்கு ஸ்பெகுலேட் பண்ணக்கூடாதுன்னா, மனனம் இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் ஸ்பெகுலேஷன். மனனம்ன்றது நம்மளே திங்க் பண்ணிக்கிறது, பேசுறது, கிளாரிஃபை பண்றது.
ஸ்பெகுலேஷன்ன்றது ஆர்கியூ பண்றது, விதண்டாவாதம் வேணும்ட்டே ஆர்கியூ பண்றது. இது பிங்க், இது பச்சையா ப்ளூவானா உங்க கண்ணுக்கு அது நல்லாவே தெரியும் அது பச்சையும் இல்ல ப்ளூவும் இல்ல அது ரெட்டுன்னு. ஆனா நான் வேணும்ட்டே ஆர்கியூ பண்ணுவேன். அப்புறம் நிறைய பிலாசபி கொண்டு வரேன். யூ சி ரெட்டோட ஒரிஜினல் கலர் இஸ் கிரீன் அண்ட் ப்ளூ, அதை காம்பைன் பண்ணா இந்த மாதிரி. தட் இஸ் கால் விதண்டாவாதம். இப்போ இது பச்சையா கிரீனா எனக்கு தெரியலன்னு கேட்கறது மனனம். யூ ஆர் கிளாரிஃபைங். மாதாஜி ஓகே, 3 சொல்லுங்க மாதாஜி. மனனம், மனனம், விதண்டாவாதம். அது விதண்டா, சும்மா தமிழ் வேர்ட். நம்ம வீல் ஆர்கியூன்றது. சோ இங்க வந்து ஆர்கியூ. ஆர்கியூவிங் விச் இஸ் ஒன்லி இன்டெலெக்சுவல் ஸ்பெகுலேஷன். அதை வச்சு இன்னொன்னு சொன்னீங்க மாதாஜி 3. நான் சொன்னேன் எனக்கு மனனம், விதண்டாவாதம், இன்னொன்னு 3 சொன்னீங்க மாதாஜி. ஸ்மரணம், ஸ்மரணம், திங்கிங். ஸ்மரண மாதாஜி. ஸ்மரணம். திங்கிங், ரைட்? ஓகே. இப்போ வந்து எதுக்கு சொல்றேன்னா இது வந்து ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆயிடும், ரைட்? ஏன்னா இப்போ இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் ஸ்கிரிப்சர்ஸ் வந்து நம்ம சொந்த வேலை பண்ணக்கூடாது. அதுக்கு தான் இந்த கதை சொன்னேன். ஆஃப்டர் ஆல் ஒரு கல்லோ ஒரு ஸ்டிக்கோன்றதுக்கு அவர் அவ்வளோ ஃபீல் பண்ணாருன்றது எதுக்குன்றதுக்கும் சொல்றேன். இது நீங்க போய் திங்க் பண்ணுங்க, மனனம் பண்ணுங்க. இதுல ஒரு பெரிய விஷயமா இது வந்து ஒரு 10 நிமிஷம் மாதாஜி கிளாஸ் எடுக்கிறாங்கன்னா இதை குச்சிக்கா கல்லிக்கான்றதுக்கு இல்ல. ஹி டஸ் நாட் வாண்ட் டு எஸ்டாப்ளிஷ் சம்திங் விச் இஸ் நாட் ட்ரூ. அதாவது உண்மை இல்லாததோ இல்ல தப்பாததோ எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடாதுன்ற அந்த அந்த ஃபீலிங்ல அவர் கஷ்டப்படுறாரு. உங்களுக்கு புரியுதுங்களா? கல்லோ இதோ இது நம்மளுக்கு இம்மெட்டீரியல். இப்ப என் பொண்ணு வந்து இது ஏதோ ஒன்று உடஞ்சிச்சு இப்போ விடு அப்படின்னு. பட் அது இல்ல பாயிண்ட். பாயிண்ட் வந்து வி ஷுட் டெல் யதா மதா ததா பதா. அதாவது நம்ம ஓன் பேசிஸ்ல சொல்லக்கூடாது. வி ஷுட் டெல் ஆஸ் பர் ஸ்கிரிப்சர்ஸ். எது மதம் கூறுதோ அதை வச்சுதான் நம்ம பாதை இருக்கணும், ரைட்? அதனால எல்லாருமே வந்து ஓன் தியரி எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். இப்ப நான் ஒரு சொந்த தியரி எஸ்டாப்ளிஷ் அக்கார்டிங் டு மீ அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த அக்கார்டிங் டு மீ எல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடாது. த புத்திஸ்ட் தியரி ஆஃப் அனிலேஷன், நிர்வாணா வந்து அல்டிமேட் கோல் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பௌதிகமான இந்த உடம்புக்கு அனிலேஷன் இருக்கு, ஆனா சோல் ஆத்மாக்கு அனிலேஷன் இல்லை. ஏன்னா அப்படி இருக்கச்சே மல்டிபிள் பாடி வராது. அடுத்த பர்த்ன்றது இருக்குன்னா பாடி தான் அழியுது, சோல் இல்லைன்றது நம்மளுக்கு தெரியும். இப்போ பௌதிகத்துல பாடியை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்னா, ரைட், அப்போனா அனிலேஷன் தியரி கரெக்ட். இப்போ அனிலேஷன் தான் அவங்களோட ஃபைனல் டெஸ்டினேஷன்னா அப்போ பாடி வந்து ஃபால்ஸ்ன்னு சொல்றது போய். உங்களுக்கு புரியுதுங்களா? சி இட்ஸ் கனெக்டட். கிரியேஷன் இருந்தா இப்போ பிறப்புன்றது இருந்தா தான் இறப்பு இருக்கும். இறப்பு தான் கோல், ஆனா பிறப்புன்றது இல்லைன்னா டேலி ஆகல. இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ராசஸ். ரெண்டாவது பௌதிகமே ஃபால்ஸ். எப்படி ஃபால்ஸா இருக்க முடியும்? நான் கிள்ளி விட்டா உங்களுக்கு வலிக்குது, ஃபால்ஸ் இருக்காது. நான் தான் உண்மைன்றது. நானா நீ இருக்கணும், டுவாலிட்டி, 2 பேர் இருக்கும். அப்போ நீனா அதுல யாரு, ஹூஸ் அதர் ஒன், சூப்பர் சோல், மூணாவது கான்செப்ட். நான் சோ அதுலதான் இது டெவலப் ஆயிட்டே போயிட்டு இருக்கு. அதனால என்னோடதுதான் உண்மை அப்படின்னு சொல்றாரு. என்னோடது ஒண்டி உண்மை அப்படின்னா நிறைய கான்ஃபிளிக்ட் இருக்கு. உண்மையானா இட் ஷுட் பி ஒன்லி ஒன் ட்ரூத். இப்போ இது எல்லாமே கான்ஃபிளிக்ட் ஆகுது, அப்போ உண்மை இருக்காது. அதனால ஸ்பிரிச்சுவல் பாடி வந்து எப்படி வரும் அப்படின்றது நீங்க சொல்லியிருக்காரு பாருங்க. புத்தரும் அழிஞ்சாருன்றது உங்களுக்கு, அதாவது புத்தர்ன்ற வரும் நான் மெட்டீரியல் பாடி இஸ் காட் ஒன்லி. பட் பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இன்னொரு பாடி எடுக்கணும்னா நம்ம கையில கண்ட்ரோல் இல்லை, நம்மளுக்கு ஆசை இருக்கும். பட் ஃபால்ஸா இருந்தா எப்படி மறுபடியும் வரும்? இப்போ ஜென்ம கர்ம செவே திவ்யம் யோவே அந்த ஸ்லோகம் உங்களுக்கு தெரியும். ஜென்ம கர்ம செவே திவ்யம் ஏவம் யோவேதி தத்வதः தத்வா தேகம் புனர் ஜென்மம் நேதி மாமேதி சோர்ஜுனா. சோ எல்லாமே டிரான்ஸ்டென்டல், தெரிஞ்சதா அப்சல்யூட் ட்ரூத்ன்றது. ஏன்னா நம்மளது எல்லாம் பௌதிகம் அழியும், நான் மெட்டீரியலா இருக்கிறது ஸ்பிரிச்சுவல் பாடி. நம்மளுக்கு நெக்ஸ்ட் பர்த் வேணும்னா ஃபால்ஸ் நினைச்சா பர்த் வராம இருக்காது. நம்ம வந்து தெய்வீகமா போகணும், we have to go spiritual. அப்படின்னா இந்த பாடியை விட்டு போகணும். ஏதாவது நம்ம இஷ்டத்துக்கு வருமானா அது we don't have that option அப்படின்னு. So the highest perfection ன்றது என்னன்னா, not thinking Buddha is absolute truth, but thinking that our material body is false and திரும்ப வராம இருக்குது. புரியுதுங்களா? பாடி போயிடுச்சுன்னா ஜீரோ, சூன்யம். அதுதான் அந்த பிளாக் ஹோல்ன்ற தியரி நான் சொன்னேன் இல்லையா? பிளாக் ஹோல்னா எல்லாமே சூன்யம், வாய்ட்ன்றது. அந்த மாதிரி போறது இல்ல. எக்ஸிஸ்டன்ஸ்ன்றது கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்லயாவது கண்டினியூ ஆகும், மெட்டீரியல் வேர்ல்ட்லயாவது கண்டினியூ ஆகும். சூன்யம்ன்ற அவங்க கான்செப்ட், அவங்க என்ன சொல்றாங்க, அனிலேஷன் ஆயிடுச்சுன்னா எல்லாம் சூன்யம் புஷ். அப்படின்னா அவர் ஏன் மாதாஜி இறந்தாரு? ஹரே கிருஷ்ணன். அவரு புத்தர் வந்து உயிரோடயே இருந்திருக்கணும்ல மாதாஜி. அந்த பாடிய போச்சு மாதாஜி. இல்ல, அவரை பத்தி பேசுறதே கான்செப்ட் இல்ல. அவர் சொல்றது நம்ம எல்லாருமே எடுத்துக்கோங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம யாராவது இருந்தோம்னா அப்படியே புஷ்ஷுன்னு போயிடுவோம். காற்றோட காற்றா சொல்லுவாங்கல்ல, காற்றோட நான் போயிடுவேன் அப்படி. காற்றோட நம்ம கண்ணுக்கு தெரியல, ஆத்மா கூட போறது நம்ம கண்ணுக்கு தெரியல. பட் அது காற்றோட எல்லாம் கலையில, அது உங்களுக்கு தெரியும். அவங்க அப்படிதான் சொல்றாங்க, காற்றோட கலையுதுன்னு சொல்ற. தே கோ இன்டு வாய்ட். வாய்ட்னா ஒரு எம்டி ஸ்பேஸ். அந்த எம்டி ஸ்பேஸ்ல யாருமே போக மாட்டாங்க. புத்தர் இல்ல, நம்ம கூட போக மாட்டோம், ரைட்?
அதனால ஹரே இட்ஸ் ராங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரு சந்தேகம். அவர் பிறப்பு இறப்பு தொடர்ந்து நடக்குதுங்கிறாரு, அப்புறம் நிர்வாணம் அழிவுதான் இறுதி குறிக்கோளுங்கிறாரு மாதாஜி. அழிஞ்சிட்டா அப்புறம் பிறப்புங்கிறது எப்படி மாதாஜி? அதனாலதான் கான்ஃபிளிக்ட்னு சொல்றேன். உங்களுக்கு புரியுது நீங்க அதான் சொல்றது? அதான் மாதாஜி. ஹரே கொஸ்டினுக்கு கிருஷ்ணா. ஆன்சர் வரலன்னா இட்ஸ் கால் சி ஒரு கொஸ்டினுக்கு உங்களுக்கு அதாவது லாஜிக் ஒரு கான்ஃபிளிக்டா தான் இருக்கு அது. தியரி இஸ் கான்ஃபிளிக்டா முரண்பாடு இருக்குன்றத சைத்தன்யா ப்ரூவ் பண்றாரு. குழப்பமாவே இருக்கு மாதாஜி. முரண்பாடா தான் இருக்கு மாதாஜி. எக்ஸாக்ட்லி உரண்பாடு. ஐ திங்க் பியூட்டிஃபுல் வேர்ட். சைத்தன்யாவோட முரண்பாடு. ப்ராப்ளம் இட் இஸ் வெரி கான்ஃபிளிக்டிங் அப்படின்னு. இந்த பேரா படிக்கல, we cannot accept the theory of ஹரே Buddhism. ஹரே கிருஷ்ணா. ராதிகா மாதாஜி தானிஷி மேம் வந்துட்டாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா மேம். வந்தாச்சா? ஓகே ஓகே. என்னாச்சு? என்ன சொல்லுங்க, ஏதாவது சொல்லுமா? இல்ல you want me to take up the class after you finish எனக்கே or தெரியல. இல்ல தானிஷி மேம் சொன்னாங்களே இன்னைக்கு வரேன்னு, அவங்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கோஸ்ட் ஹரே கிருஷ்ணா மேம். வந்துட்டாங்க தானிஷி மேம். வந்துட்டாங்க. ஓகே, she'll take 2 minutes. யாராவது இந்த பேரா படிங்களேன். இல்ல மாதாஜி, உஷா மாதாஜி, ஐ திங்க் தானிஷி மேம் has come. மாதாஜி அந்த இதா மாதாஜி உஷா தத்துவங்களா மாதாஜி ஒரு மாதாஜி? 2 minutes வெயிட் பண்ணுங்க. அவங்க ரெஸ்பாண்டே பண்ணல. So just wait for 2 minutes. okay okay ஹரே கிருஷ்ணா. Thank you. தத்துவங்களா மாதாஜி? நான் என்னும் கொள்கையே இறுதி உண்மை என்று பௌத்தர்கள் கூறுகின்றனர். ஆனால் இக்கொள்கை இல்ல அது இல்ல, நெக்ஸ்ட் பேரா அது படிச்சு. பௌத்தர்களின் தத்துவத்துப்படி அதியா மாதாஜி? ஆமா, we cannot நாம் accept that. கடந்த பௌத்தர்களின் தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு 2 வழிகள் உள்ளன என்று ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு இல்ல வழி அது இல்ல we cannot accept the theory. நாம் கடந்த காலத்தில் பல்வேறு உடல்களில் வசித்தோம். தற்போதைய உடல் அழிவுற்று பின்னரும் நாம் மற்றொரு ஹரே உடலில் கிருஷ்ணா. யாராவது தொடர்ந்து இருக்கோம். இங்கிலீஷ்ல படிங்களேன். ஐ திங்க் மாதாஜி பௌத்தர்களின் 5வது கொள்கையின்படி பகவான் புத்தர் மட்டுமே ஞானத்தை பெறுவதற்கான ஒரே வழி. அது நம்மால் முடிச்சு அடுத்த பேரா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. We cannot accept the ஹரே கிருஷ்ணா theory பௌதீக மாதாஜி. உடலை துறந்த பின்னர் மற்றொரு பௌதீக உடலை ஏற்காமல் ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது படிங்க ஸ்கிரீன்ல இருந்து. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna We Mataji, cannot we accept cannot that. accept the theory that the Buddhist philosophy is the only way, for there are so many defects in that philosophy. A perfect philosophy is one that has no defects, and that is Vedanta philosophy. No one can point out any defects in Vedanta philosophy, and therefore we can conclude that Vedanta is the supreme philosophy way of understanding the truth. According to the Buddhist cult, the Vedas are compiled by ordinary human beings. If this were the case, they would not be authoritative. From the Vedic literature, we understand that shortly after the creation, Lord Brahma was instructed in the Vedas. It is not that the Vedas were created by Brahma, although Brahma is the original person in the universe. If Brahma did not create the Vedas, but he is acknowledged as the first created being, where from did Vedic knowledge come to Brahma? Obviously, the Vedas did not come from an ordinary person born in this material world. According to Srimad Bhagavatam, Tene Brahma Kridaya Didi Kaviye Adikaviye. After the creation, the Supreme Person imparted Vedic knowledge within the heart of Brahma. There was no person in the beginning of the creation other than Brahma. Yet he did not compile the Vedas. Therefore, the conclusion is that the Vedas were not compiled by any created being. Vedic knowledge was given by the Supreme Personality of Godhead, who created the material world. This is also accepted by Sankaracharya, although he is not a Vaishnava. Hare Krishna. எதுக்கு இந்த பாயிண்ட் நான் உங்களுக்கு படிச்சு சொன்னேன்னா, இட்ஸ் a conclusion. வேதங்கள் தான் சாரம். அது கிரியேட் பண்ணாங்கன்னா இல்ல, அது அபௌருஷியா. நிறைய பேர் சொன்னாங்க வேதா இஸ் மேன்மேட். அவங்களே சொன்னாங்களே வேதம் எழுதினது பத்மா மாதாஜி, புஷ்பா மாதாஜி சொன்னது.
கரெக்ட் அந்த பாயிண்ட் வருது. வேதங்கள் மனிதனால கிரியேட் பண்ணதில்லை. ஏன்னா அவர் மனிதனுக்கு முன்னாடி பிரம்மருக்கு இருந்தாரு. அவருக்கே தெரியும். அவரும் கிரியேட் பண்ணல. ஏன்னா பிரம்மருக்கு முன்னாடியே வந்து யார் இருந்தாரு? கிருஷ்ணர். அவருக்கு கிருஷ்ணர் தான் பிரம்மாக்கு சொல்லி கொடுக்குறாரு. இதோட நான் இதை முடிச்சுக்கிறேன். வாஞ்சா கல்பதுருபியஸ்ய கிருபா சிந்துபிய வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீலா பிரபாத் ஜெய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மேம். தேங்க்யூ ஸோ மச் மேம். உஷா மாதாஜி